Swechakesarinaha, swachcha swachaya ayasitendavaha, trayantambo madhuripoho, prapannarti chido nakaha. Illa auchityamangra topic la vandu mudinchadadu adla vandu vaktru vachya auchityatta paathom ipo vandu vishaya auchityam padi solaporar so adukku 7th karika aarambikkanum vishayashrayam api anyat auchityam tam niyachati kavya prabedha prabheda ashrayatah sthita bhedavati hi sa Sangardu again Sangatana. The Sangatanangardu Vishaya Ashrayam Api Auchityam Anyatu Auchityam. Even Niamam Mandu number Munadi Patha Po Vaktra Auchityam Pato, Vachya Auchityam Pato, Adakapra Ipa Vishayam. So Vaktangardu Unna Vachyamangardu Vera, Vachyagata Auchitya Sati Api Vishaya Ashrayam Anyatu Auchityam Vishayatha base Pandi Irukka Koodiya Vera Oru Auchityam Inga Irukku Adi Enna Sangatanam Niyachathina Sangatanava Namakku Vandu Kattupaduthuradhu Abdingrom Kavya Prabheda Ashrayataha Sthita Esha Edanala Inda Vishaya Auchityam Nu Solromna Vishayamangardu So there is a difference. Vachyamo Vishayamo won't know. Abdina Namakatono. Vachyamangardu Vandu Dhvani Vyanjakam Andamadri Prabedangala Vechinda Solro. Vishayamangardu Kavyatunudaya Prabedangala base Panni Irukka Koodiyadu. So Kavyatunudaya Prabedangal Yennangardu list Panni Andanda Prabedangalliyum Ungalku Vandu Sangatanangardu Mukhyam. Adha Solla Porar Ippo. So Vishaya Ashrayam Api Oru Nimisham. Vishaya Hangardu, Ungluka Sangha Sanghata or Prabandam, Vishayashrayamangar the Prabandaman at the Congo. Prabandatalium Ungluka Sangatanangar the Mukya. Aprama Prabandat the base punny, every Prabandame, Vienchakama, Ahapurthungar, the Aditha the Solapurer. So Adik leading Ipa and Avandrana, Vaktra Vachi Auchityam and Edithinde, Ipa Vishayangar the Prabandam. And the Prabandatta Yashray Chirka Kudia, Anyatu Auchityam, Yerkanaway Kuri Irka Kudia, Vaktra Auchityam. வாச்சி ஔசித்யத்தை காட்டிலும் அன்யத் வேறுபட்ட ஒரு ஔசித்யமானது தாம் அந்த சங்கடனாவை நியச்சதி நியச்சதி நியமயதி கட்டுப்படுத்துறது ஏனென்றால் சா அந்த சங்கடனாங்கிறது காவிய பிரபேத ஆஶ்ரயதஹ காவியத்தினுடைய பல பிரபேதங்களில் பிரபேதங்களை ஆஶ்ரயித்து Adumela Ashrayam it is dependent on the different varieties of Kavyam. Adala dependai sthita irindugunde bhedavati in the Sanghatanangar the Prabhinama irik. Adukunda Lochanatla Patelna Yathahi Senadi Atmaka Sanghata Niveshi Purushaha Kataraha Api Tad Auchityatu Anugunataya Eva Aste Tatha Kavyavakam Vakyam Api Sanghata Vishesha Atmaka Sandanitakadi Madhya Nivishtam Tadauchityena Vartate. So Ur Purushan Vandu Rombo Ur Kataran Adadi Ama ஒரு வீரத்துவம்ங்கறது அவனுக்கு இல்லாம இருந்தா கூட அவன் எப்படி ஒரு சேனைக்குள்ள நுழைஞ்ச உடனே அந்த சேனைக்கு உகந்ததாக என்னென்னலாம் ஒரு ஒரு காரியங்கள் இருக்குமோ அந்த சாகசங்கள் எல்லாம் அவன் புரியறதுக்கு ரெடி ஆயிடுறான் அதுக்கு ஔசித்யமாக அதுக்கு அனுகுணமாக இஸ் புஷ்ட் இன்டு இட் இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எத்தனையோ பேர் ஃப்ரீடம் ஃபைட்டிங்ல அப்படிதான் நுழைஞ்சிருப்பான் யாருக்குமே உங்களுக்கு வந்து பிறந்ததில இருந்து இதுக்காகவே சண்டை போட்டவா கிடையாது And the situation will warrant. So, அதே போல இங்க வந்து இந்த சங்கடனாமோ அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி முக்த கம்மனா அதுக்கேத்த மாதிரி இருக்க கூடிய ஒரு ஔசித்யம் வரப்போறது ஒரு காவியம்னா அதுக்கேத்த மாதிரி அந்த ஔசித்யம்ங்கிறது வரப்போறது சோ ஒரு புருஷன் எப்படி ஒரு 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 சிச்சுவேஷனுக்குள்ள நுழைக்கப்பட்டுடுறான் அதுக்கேத்த மாதிரி அவனுக்கு குணங்கள் ஏற்பட்டுடுறது அதுபோல காவிய வாக்கியம்ங்கிறதும் எந்த பிரபந்தத்துக்குள்ள நுழைக்கப்படுறதுங்கிறத பொறுத்து ஒரு ஔசித்யம் அதுக்கு இருக்கு சோ அததான் இங்க வந்து யதஹ காவியஸ்ய பிரபேதாஹ சோ வக்த்ரு வாச்ய இப்ப மேல விருத்தி படிச்சுன்னு வரேன் வக்த்ரு வாச்யகத ஔசித்யே சத்யபி வக்த்ருகத ஔசித்யம் வாச்யகத ஔசித்யம் ரெண்டும் இருந்த பொழுதிலும் விஷய ஆசிரயம்
அந்நது ஔச்சித்யம் சங்கடனம் நியச்சதி. யதா காவியஸ்ய பிரபேதாஹ முக்தகம் சம்ஸ்கிருத பிராகிருத அபப்ரம்ஷ நிபத்தம் அப்படின்னு இருக்கு டெக்ஸ்ட்ல. சோ நான் இப்ப இதுல வந்து என்ன பண்ண போறேன், மாத்தி மாத்தி டெக்ஸ்டும் லோச்சனமும் படிச்சுட்டு வரேன். அதுல ஏன்னா இந்த ஒவ்வொன்னுத்துக்கும் வந்து கீழே வந்து அவர் அழகா வந்து மீன் இது கொடுத்திருக்காரு, டெபினிஷன் கொடுத்திருக்காரு, நமக்கு சௌரியமா இருக்கும். அதுல வந்து முக்தகம் இதி அப்படின்னு இருக்கு. முக்தகம்னா முக்தம் அந்யேன அனாலிங்கிதம் தஸ்ய சம்ஞாயாம் தேன ஸ்வதந்திரதயா பரிசமாப்த நிராகாங்க்ஷார்த்தமபி பிரபந்தமத்யவர்த்தி ந முக்தகம் இத்யுச்சதே. இது வந்து அது வேண்டாம் நமக்கு. வேணுங்கிறது என்னன்னா முக்தம் அந்யேன அனாலிங்கிதம்னு அர்த்தம். விரும்பின ஒரு ஒத்த ஸ்லோகம் தனியா வந்து கம்போஸ் பண்றோம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் கூட உங்களுக்கு வந்து முக்தகம்னு பேரு. அதுலயும் ஒரு ஔச்சித்யம் வேணும், அதுல இருக்கக்கூடிய விஷயகதம் இல்லாமல் இந்த கதம் இல்லாம சாரி வக்திருகதம் இல்லாம வாச்சியகதம் இல்லாம விஷயகதமா அந்த ஒரு ஸ்லோகத்துக்கு என்ன அப்ரோப்ரியேட்டா இருக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி அப்ரோப்ரியேட்டா போடுறது. முக்தகம்ங்கிறது தனி ஸ்லோகம். ஒரு ஸ்லோகம் ஆனாலும் அதுக்கு ஒரு நியம் எல்லாம் இருக்கணுமே. ஆமா, நியமம் இருக்கணும். முக்த கம்மங்கிறது மத்த பத்தியங்களோட சம்பந்தப்படாமல் சுவாதந்திரியேன அர்த்தத்தை போதிக்க கூடிய ஒரு சாமர்த்தியம் உடையதுதான் முக்த கம்மங்கிறது. ஒரு நிமிஷம், இந்த புக்கை விட அந்த இன்னொரு புக்கை வந்து ஷேர் பண்றேன், ஏன்னா அதுல வந்து இன்னும் கிளியரா சிலதெல்லாம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பார். சோ அது பெட்டர். ஆமா, இதுல இருக்கு, இதுல கொஞ்சம் தேடி முன்ன பின்ன போக வேண்டியிருக்கும். சோ நான் அதனால இதே எடுத்துக்கிறேன். சோ முக்தகம்ங்கிறது இந்த இடத்துல வந்து அதுக்கப்புறம் முக்தகம் வந்து எப்படி இருக்கலாம்னா சம்ஸ்கிருதத்துல இருக்கிறான், பிராகிருதத்துல இருக்கான், அபபிரம்சம்னு ஒரு லாங்குவேஜ் அதுலயும் இருக்கலாம். அந்த ஒவ்வொன்னுத்தையும் இங்க கீழே டிஸ்கிரைப் பண்றார். சம்ஸ்கிருதம்ங்கிறது தேவ வாங் நிபத்தம். அதுக்கப்புறம் பிராகிருதம் எடுத்துட்டோம்னா சம்ஸ்கிருத பிரகிருதிகம், சம்ஸ்கிருதத்தினுடைய ஒரு பிராகிருதம் பாஷைனா அதனுடைய ஒரு தேர் ஆர் டிஃபரன்சஸ். சம்ஸ்கிருதத்துக்கு அப்புறம் வந்தது பிராகிருத்துங்கிற சில பேர் பிராக்கு கிருதம் சம்ஸ்கிருதத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு சொல்றா. அதனுடைய ஒரு வெரைட்டி அது, டயலக்ட் டிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் அபபிரம்சம்ங்கிறது என்னன்னா அபபிரம்சா ஆபீராதி பாஷா, ஆபீர பாஷா பள்ளி, இதுல இருக்கக்கூடிய மலஜாதிகாரால் பேசக்கூடிய ஒரு பாஷைக்கு வந்து அபபிரம்சம்னு பேரு. கிராதர்கள் பேசுறது ஹன் வேடுவர்களுடைய பாஷை, அந்த அதுக்கு வந்து அபபிரம்சம்னு பேரு. இப்படி மூணு பாஷைகள்ல நிபத்தம் கட்டப்பட்டதாக இருக்கலாம் முக்தகம். அது முதல்ல சோ காவியத்தினுடைய பிரபேதங்கள். அடுத்தது பார்த்தேன்னா சந்தானித கவி விசேஷக கலாப, சாரி சந்தானிதக விசேஷ, இங்க கமா போட்டுக்கணும், சந்தானிதக விசேஷக கலாபக கலாபக குலகாணி பர்யா. அது அது வந்து ஒரு செட்டு. என்ன இப்ப முக்தகம்ங்கிறது ஒத்த ஸ்லோகம் பார்த்தோம், சந்தானித கம்ங்கிறச்சு யுக்மக அபர பர்யாயம் த்வி பரிசமாப்த கிரியம் பத்தியம். ரெண்டு பத்தியம் பல இடங்கள்ல இப்ப பாகவதத்துல பாப்போம். கிரியா வந்து நமக்கு ரெண்டாவது ஸ்லோகத்துலதான் முடியும், அதுக்கெல்லாம் வரும். கத்வா கத்வா அபிசமாப்பியா அந்த யாஜயித்வா அப்படின்னு இப்ப படிச்சோமே ரீசெண்டா வேற. அந்த யாஜயித்வாங்கிறதுக்கு அடுத்தது வந்து ஆத்தனோத்து அப்படின்னு யசகா ஆத்தனோத்துன்னு முடிஞ்சது. அந்த ரெண்டு ரெண்டு ஸ்லோகத்துல கிரியா முடியறதுங்கிறது இருக்கே அதுக்கு சந்தானிதகம்னு பேரு. யுக்மக யுக்மக அபரபர்யாயம் யுக்மகம்னும் பேரு, சந்தானிதகம்னும் பேரு அதுக்கு அப்படிங்கிற. த்வி பரிசமாப்த கிரியம், ரெண்டு ஸ்லோகத்துல அந்த கிரியாங்கிறது முடியறது, அப்படிப்பட்ட பத்திய த்வயம். அடுத்தது விசேஷகம். விசேஷகம்ங்கிறது த்ரிபரிசமாப்த கிரியம் பத்தியத்ரயம், மூணு பத்தியங்கள் சேர்ந்து மூணு பத்தியங்கள் முடிவுல தான் கிரியா வருது உங்களுக்கு, அதுக்கு விசேஷகம்னு பேரு. அப்புறம் கலாபகம். கலாபகம்ங்கிறது சதுஷ்பரிசமாப்த கிரியம், நான்கு ஸ்லோகங்கள் வருது. குலகம் எடுத்துட்டோம்னா
பஞ்சாதி பரிசமாப்த கிரியம். அஞ்சு ஸ்லோகங்களுக்கு மேல வரக்கூடியது எல்லாத்துக்குமே குலகம்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் இருக்கு ஒவ்வொன்னுத்துக்கும். குலகம் பார்த்தோம்னா நமக்கு இதுல வரும், ரகுவம்சத்துல ஆரம்பிச்சோம்னா சோகம் ஆஜன்ம சுத்தானாம் ஆபலோதய கர்மணாம் ஆசமுத்திர க்ஷிதீஷானாம் அநாக ரதவர்த்மனாம் முடியல. சோ அகம் ஆஜன்ம சுத்தானாம் ரகுணாம் அன்வயம் வக்ஷேன்னு எட்டு ஸ்லோகம் தாண்டி சொல்ல போறார். சஷ்டி பகுவச்சனமா பல அட்ஜெக்டிவ்ஸ வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் கொடுத்துட்டு கடைசியில அவர் வந்து ரகுணாம் அன்வயம் வக்ஷியே அப்படின்பாரு. இப்பேற்பட்ட ரகுக்களினுடைய அன்வயம் அந்த வம்சத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அத குலக்கம்னு சொல்லுவோம். சிசுபாலவதத்துல வந்து பலராமனை டிஸ்கிரைப் பண்றச்சு ஆபபாஷேன்னு சொல்லுவார். அந்த பலராமன் பேச ஆரம்பித்தான், எப்பேற்பட்ட பலராமன் பேச ஆரம்பித்தான்ங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு ஸ்லோகம் அவனுடைய டிஸ்கிரிப்ஷன். புரிஞ்சது. அதுக்கு வந்து குலக்கம்னு பேரு. இப்ப என்னாச்சு இங்க டெக்ஸ்ட்ல, சந்தானிதக விசேஷக கலாபக குலகானி. அடுத்தது பரியாய பந்தா பரிகதா சகல கதா கண்டகதே சர்க்கபந்தா அபிநேயார்த்தம் ஆக்கியாயிகா கதா இத்தேவமாதயான் இருக்கு. அவ பரியாய பந்தா. இப்ப நெக்ஸ்ட் வந்து பரியாய பந்தா கண்ட காவிய ஸ்வரூபா சமாப்தாயாமபி அவாந்தர கிரியாயாம் வசந்தாதி ஏகதம வர்ணனீய வஸ்து வர்ணனாத்மகா பரியாய பந்தா. அதாவது அவாந்தர கிரியா சமாப்தௌ அபி, ஒரு நடுவாந்தரமா ஒரு கிரியை முடிஞ்சு விடுறது, அப்படி இருந்தா கூட உங்களுக்கு வந்து இன்னும் அந்த டிஸ்கிரிப்ஷன் முடியல. இப்ப வசந்த ரத்து வர்ணனம்னு எடுத்துட்டோம்னா அந்த ஒரு செக்ஷன் அது வந்து பரியாய பந்தகான பேரு. வசந்தாதி ஏகதம வர்ணனீய வஸ்து வர்ணனாத்மகா பிரபந்தா, ஒரே விஷயம், அந்த விஷயத்துல நடுவுல நாலு ஸ்லோகம் சேர்த்து நான் வந்து ஒரு கிரியையை போட்டு விடுறேன். நடுவுல ஒரு கிரியா வந்திருந்தா கூட அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் இன்னும் பாக்கி இருக்கு. வசந்த ரித்து இன்னும் நிறைய சொல்றோம், அதுக்கு வந்து உங்களுக்கு பரியாய பந்தகான பேரு. பரிகதா, பரிகதாங்கிறது என்னன்னா தர்மாதி ஏகதம புருஷார்த்த உத்தேசிய பிரவிற்த்த விசித்திர பிரகாரக அநேக விற்த்தாந்த வர்ணனா. ஒரு தர்மாதி புருஷார்த்தம் உத்திஷ்ய, ஒரே ஒரு புருஷார்த்தத்தை வந்து குறிச்சு, தர்மம்ங்கிற ஒரு புருஷார்த்தத்தை குறிச்சு பலவிதமான வைச்சித்திரியன பல கதைகளை சொல்லி நம்ம வந்து ஒரே இடத்துல கோக்குறோம். என்னுடைய இப்ப ஹிதோபதேசம் மாதிரி எடுத்துட்டோம்னா, ஹிதோபதேசம் பரிகதாவான்னு எனக்கு தெரியல, ஆனா ஆக்சுவலி பரிகதான்னு தான் சொல்லணும், அத ஹிதோபதேசா மாதிரி இதெல்லாம். சோ கதா அது எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு குறிக்கோள், ஒரு கோல் வச்சுருக்கேன் மனசுல, அந்த ஒரு கோலுக்கு நம்ம பல சின்ன சின்ன கதைகளா சொல்லி சொல்லி அதை கோக்குறேன் ஒரே டெக்ஸ்ட்ல. தர்மாதி ஏகதம புருஷார்த்தம் உத்திஷ்ய பிரவிற்த்தம் விசித்திர பிரகாரக அநேக விற்த்தாந்த வர்ணனா, பல கதைகளை சொல்றோம். அதுக்கப்புறம் கண்ட கதா தது ஏகதேச வர்ணனா. கண்ட கதாங்கிறது ஒரே ஒரு செக்ஷனை மாத்திரம் வர்ணிக்கிறது. அதுக்கப்புறம் சகல கதா, சகல கதா சர்வேஷாம் பல பரியந்த அனுதாவி விற்த்தாந்தானாம் வர்ணனா. இந்த கண்ட கதா சகல கதாலாம் பிராகிருதத்துல மாத்திரம்தான் பிரசித்தம். ஏகதேச வர்ண கண்ட கதா வந்து மேகதூத மாதிரியா? அது வந்து கண்ட காவியம்னு சொல்றோம். இத கண்ட கதான்னு சொல்றதுனால இது வந்து பிராகிருதத்துல மாத்திரம்தான் பிரசித்தம். சர்க்கபந்தமா இருக்கிறது மகாகாவியம், அதுல வந்து கண்ட காவியம்னுட்டு தனியா சம்ஸ்கிருதத்துல இருக்கிறதுக்கு கண்ட காவியம்னு சொல்றோம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். கண்ட கதா தான், மேக சந்தேஷம் தான், ஆனா அத வந்து பிராகிருதத்துல அது வந்து பிரசித்தமா இருக்கக்கூடியது ஜென்ரலி. அந்த ஒரு ஆஸ்பெக்ட எடுத்து சம்ஸ்கிருதத்துல சொன்னதுனால கண்ட காவியம்னு அதை சொல்லிடுறோம். அப்புறம் சகல கதாங்கிறது சர்வேஷாம் பலபரியந்த அனுதாவி விற்த்தாந்தானாம்.
எல்லா எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரே காமன் கோலை வந்து குறிச்சு சொல்லக்கூடியது. சகல கதாங்கிறதும் எல்லா பல பரியந்தம் அனுதாபி விற்தாந்தானாம். நிறைய விற்தாந்தங்கள் இருக்கு, அந்த விற்தாந்தங்கள் வந்து மொத்தமா ஒரே கோலுக்கு போகிறது. அந்த கோல் வந்து தர்மார்த்தங்கள்ங்கிற புருஷார்த்தத்துல இருக்கணுங்கிற அவசியம் இல்ல, அது புருஷார்த்தத்தை குறிச்சுதான் இருந்ததுன்னா அதுக்கு பரிகதான் இருக்கு. வெறும் வேற ஏதாவது கோலா இருந்ததுன்னா அது வந்து சகல கதான்னு எடுத்துக்கிறோம். அண்ட் எல்லா கதையும் அதுல வந்து முடியறது அப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் கண்ட கதா சகல கதே பிராகிருத மாத்திர பிரசித்தே இது சூச்சயித்தும் துவந்துவேன நிர்தேசா. டெக்ஸ்ட்ல பார்த்தோம்னா சகல கதா கண்ட கட்டே கதேன்னுட்டு துவந்துவத்துல போட்டிருக்கார், ரெண்டா போட்டிருக்கார் அத சேர்த்து. அது ஏன்னா ரெண்டுமே பிராகிருதத்துலதான் பிரசித்தம்ங்கிறதுக்காக அத ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிருக்காரு. அடுத்தது சர்க்கபந்தகாங்கிறச்சு சம்ஸ்கிருதமயம் ஸ்ரவ்யம் மகாகாவியம். இந்த மகாகாவியத்தினுடைய சர்க்கபந்தகால ஒரு ஒரு கிளாசிபிகேஷன் தான் நமக்கு வந்து கண்ட காவியம் வரும், மேக சந்தேஷம் யூஸ்வலி. அடுத்தது அபிநயார்த்தம்ங்கிறோம். அபிநயார்த்தம்னா அபிநயத்துக்கு உகந்ததான ஒரு அர்த்தம் பிளாட், ஒரு கதை. அது திருஷ்யம் காவியம், நாடகங்கள். நாடகாதி தசவிதம் ரூபகம், பத்து விதமான ரூபகங்கள் இருக்கு. நாடிகாதி அஷ்டாதச விதம் உபரூபகம். உபரூபகம் சப் சின்ன சின்ன ரூபகங்கள் இருக்கும். அதர் சில இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின் பத்து டிவிஷன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு இந்த டிவிஷன் கிளாசிபிகேஷன், அதுக்கு வந்து உபரூபகம்னு பேரு. அது 18 வெரைட்டி. இதெல்லாம் அபிநயார்த்தம். ஆக்யாயிகா, ஆக்யாயிகா என்னது? குவாச்சித் வக்த்ரா அபரவக்த்ராதி சந்தஸ்க உச்சுவாச ஆஷ்வாச அபித விபாக பாக்கு கத்ய பிரச்சுரஹா பந்தஹா. இது கத்யம் ஜாஸ்தியா இருக்கக்கூடியதுதான் ஆக்யாயிகாங்கிறது. உச்சுவாசாதினா உச்சுவாசம் முதலியவைகள். உச்சுவாசங்கிறது உங்களுக்கு பிரிவினைகள், சாப்டர்ஸ். தசகுமார சரித்திரத்துல பார்த்தோம்னா உச்சுவாசா, பிரதம உச்சுவாசா, த்விதீய உச்சுவாசான்னு பிரிச்சிருப்பார். அதனால அதுக்கு வந்து உல்லாசா மாதிரி, ஆனா உச்சுவாசான்னு பிரிச்சிருப்பார். அதுக்கு ஆக்யாயிகான்னு பேரு. அதுல இன்னொன்னு வக்த்ரா அபரவக்த்ரான்னு அந்த சந்தஸ்ல ஸ்லோகங்களும் இருக்கும். ஒன்னு ரெண்டு ஸ்லோகம் நடுவுல வரும், அதுக்கு ஆக்யாயிகான்னு பேரு. ஆக்யாயிகாவும் கதாவும் ஒண்ணுதான். சில பேர் சொல்றது, சில பேர் வந்து ஆக்யாயிகாங்கிறத பயோகிராபி ஒரு ஆட்டோபயோகிராபின்னு சொல்லிடுவா. அதனால ஹர்ஷச்சரித்தம் ஆக்யாயிகா, காதம்பரி வந்து கதா அப்படின்னு பிரிவினை சொல்லுவா. ஆனா இப்போ காவியதர்ஷம் இல்ல பழைய டெபினிஷன் படி பார்த்தோம்னா ஆக்யாயிகா கதா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனாலதான் தசகுமார சரித்தம்ங்கிற ஸ்டோரி பேஸ்டா இருந்தா கூட அது ஆக்யாயிகான்னு சொல்றோம். ஏன்னா உச்சுவாசங்கிற பிரிவினைகளை வச்சுட்டு இருக்கு. காதம்பரி கூட ஆக்யாயிகா மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவ தானே அந்த ஒரு சுகம், அந்த சுகம் தானே சொல்றது. காதம்பரிங்கிறது கதா. அடுத்த வெரைட்டி பாருங்கோ, கதான் இருக்கு, ஆக்யாயிகா ஒண்ணு, நெக்ஸ்ட் கதா இத்தேவ மாதையகான் இருக்கு. காதம்பரி உங்களுக்கு டெஃபினட்டா கதா, ஏன்னா அதுல வந்து பிரிவினைகள் கிடையாது. உச்சுவாசங்கிற வந்து சாப்டர்ஸ் கிடையாது உங்களுக்கு காதம்பரியில. அதனால காதம்பரி வந்து கதா. சஜ்ஜன துர்ஜன விற்தாந்த வர்ணன பரஹா, நல்லவன் கெட்டவன் அப்படின்னுட்டும் அவனை வர்ணிக்கிறோம். அதுலயும் அபரவக்திரெல்லாம் இருக்கலாம், அதுக்கு வேணும். இந்த மாதிரி சாப்டர்ஸ் எல்லாம் இல்லாம இருக்கும். ஆஸ்வாசாதி சூன்யா கத்தியமயா பிரபந்தா, இட் இஸ் அ ப்ரோஸ் டெக்ஸ்ட். ஆதின்னு ஒண்ணு போடுறார், கதாதின்னுட்டு மேல போடுறார். அந்த ஆதிக்கு என்ன, இங்க வந்து ஆக்யான சம்பு சங்காத கோஷ சக்கரவாலா தாகரண என்ன பிருதாவலி. பிருதாவலிலாம் இது பிருதாவலிங்கிறது வந்து ஒருத்தருக்கு வந்து ஆனர் பண்றோம், ஆனர் பண்றச்சே ஒரு பிருது படிக்கிறோமோ இல்லையோ, அந்த பிருது நீளமா வந்து படிக்கிறா இல்லையா. இப்போ இதுல மடத்துல எல்லாமும் நீங்க படிச்சு பாத்திருப்பேன் பிருதாவலி படிப்பா, அதெல்லாமும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான். இது இதுக்குதான் பேர் அது. சோ பிருதாவலி, தாராவலி, விஸ்வாவலி, ரத்னாவலி, பஞ்சானனாவலி, இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஆதி சப்தத்தினால எடுத்துக்கணும் அப்படிங்கிற. தத் ஆஶ்ரயேணாபி சங்கடனா விசேஷவதி பவதி.
இதை ஆசிரயிச்சு கூட நமக்கு வந்து சங்கடனா இருக்கும். விசேஷவத்தின்னா டிஃபரன்ஸ், தேர் இஸ் பேதவதி அஸ்தி, விசேஷஹான பேதா. சோ சங்கடனாங்கிறது இந்த முக்தகம் குலகம் இதுல இருந்து ஆரம்பிச்சு சர்க்கபந்த மகாகாவியம் கதா ஆக்கியாயிகா சம்பு வரையில் இருக்கக்கூடிய என்னென்ன பேதங்கள் இருக்கோ அந்தந்த பேதத்துக்கு ஏத்த மாதிரி சங்கடனா ஒரு கவியினுடைய ஒரு கோர்க்கை கோர்வைங்கிறது இருக்கதான் இருக்கும். சோ சங்கடனா பேதப்படுறது. தத்ர முக்தகேஷு ரசபந்த அபினிவேஷினா கவேஹே தத் ஆஶ்ரயம் ஔசித்யம் தச்ச தர்ஷிதமேவ அந்யத்ர காமசரஹா. சோ முக்தகேஷு, முக்தகேஷு அந்த தனிப்பட்ட ஸ்லோகங்கள் எழுதுறாரே ஒரு கவி, அந்த தனிப்பட்ட ஸ்லோகங்களில் பிரபந்தேஷு, இப்ப அமரு காவியம் மாதிரி இருக்கிற இடத்துல அமரு கவி வந்து பல குட்டி குட்டி ஸ்லோகங்கள் எழுதியிருப்பார். ஓ, அது பின்னாடி சொல்ல போறார் அவர் நமக்கு. இப்ப பாருங்க, ரசபந்த அபினிவேஷினா கவேஹே, ரசபூர்வகமாக ஒரே ஒரு ஸ்லோகத்தை எழுதணும்னு ஆசைப்படுற ஒரு கவி, ததாஶ்ரயம் அந்த ரசத்தை ஆசிரயிச்சு இருக்கக்கூடிய ஒரு ஔச்சித்யம் ஒரு ப்ரொபரிட்டியோட அவன் யூஸ் பண்ணணும் அந்த முக்தகத்திலயும். தச்ச தர்ஷிதமேவா, அது பல இடங்கள்ல நம்ம காமிச்சிருக்கோம். அந்யத்ர காமச்சாரஹா, அவர் ரசாஶ்ரயமாக ஒரு கவி வந்து ஒரே ஸ்லோகத்துல ரசத்தை தெரிவிக்கிற மாதிரி எழுதணும்னா அதுக்குண்டான ஔச்சித்யத்தை முன்னாடியே காமிச்சிருக்கோம். தச்ச தர்ஷிதமேவ அந்யத்ர, எங்கு கவிக்கு வந்து ரசத்தினுடைய ஒரு இன்வால்மெண்ட் இல்லையோ அந்த ரச விரகஸ்தலே அவருக்கு வேணுங்கிறபடி போட்டுக்கிட்டோம், என்ன சங்கடனாவனாலும் உபயோகப்படுத்திக்கிட்டோம். ஒரு கவிக்கு வந்து ஸ்ருங்கார ரசபூர்வகமாக ஒரே ஒரு ஸ்லோகம் எழுதணும்னு அவர் தோணித்துன்னா அப்போ மாதுரிய குணம் அபிவியக்தமா இருக்கக்கூடிய அசமாசமான சங்கடனாவை உபயோகப்படுத்தணும். ரௌத்ர பூர்வகமாக ஒன்ன சொல்லணும் அப்படின்னு இருந்ததுன்னா அஸ் மச் அஸ் பாசிபிள் பெரிய தீர்க்க சமாசத்தோட போஜஸ்ங்கிற குணத்தை பிரகாசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரௌத்ரங்கிற ஸ்லோகத்தை தெரிவிக்கணும். இது வந்து ஒரு ஔச்சித்யத்தினுடைய ஒரு விவகாரம். ஒருவேளை கவி வந்து ரசத்தை தெரிவிக்கணும்னு ஆசைப்படலன்னா காமச்சாரகா, என்ன வேணுமோ பண்ணிட்டு போட்டோம், ஸ்வச்சந்த சாரகா. முக்தகேஷு ஹி பிரபந்தேஷு இவ, பிரபந்தங்களில் இருப்பது போலேயே, பிரபந்தம்ங்கிறச்சே பெரிய பெரிய டெக்ஸ்ட்ல இருக்கிற மாதிரியே முக்தகத்திலையும் ஒரு குட்டி ஸ்லோகத்திலையும் ரசபந்த அபினேவிஷ நிவேசினா கவையா திருஷ்யந்தே. நம்ம தான் பாக்குறோமே எத்தனையோ கவிகள் வந்து ரசத்துல கான்சென்ட்ரேட் பண்ற கவிகள் பாக்குறோமே நம்ம. யதா, எக்ஸாம்பிள் கொடுக்கிறார், அமருகசிய கவேகே, அமரு கவின்னுட்டும் அமரு சதகம்னு ஒரு டெக்ஸ்ட் எழுதியிருக்கார். அதுல முக்தகாக தனித்தனி ஸ்லோகங்கள் இருக்கு, ஒரு ஸ்லோகம் இன்னொரு ஸ்லோகத்தோட கனெக்டட் கிடையாது, தனித்தனியா ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி இருக்கும் அது. அந்த கதை எப்படி இருக்கும்னா ஸ்ருங்கார ரசஸ்யந்தினஹா, ஸ்ருங்காரத்தை சொற்றா மாதிரி இருக்கு, பிரபந்தாயமானாக அந்த ஒரு ஸ்லோகமே நமக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ற மாதிரி இருக்கும், பிரபந்தம் போல இருக்கும். பிரசித்தாக ஏவ, இது நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அதுல வந்து சில ஸ்லோகங்கள் எடுத்து இந்த லிகன் ஆஸ்தே பூமிம் பகிர் அவனதா பிராணதைதா நிராகார சக்கியா, இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த தைதா ஒரு பெண்ணு வந்து வியாத நீ இனிமே பண்ணுவியா அப்படின்னு கோச்சுக்கிறா ஒருத்தி, அவனை பிடிச்சு இழுத்துக்கிறா தன்னுடைய கையிங்கிற ஒரு பாகு லதிகா பாஷேன அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும், பிடிச்சு இழுத்துட்டு உள்ள போறா. அவனும் வந்து நான் இனிமே பண்ண மாட்டேன்னு நமஸ்காரம் பண்றான், அவன் வந்து அவனை கோச்சுக்கிறா சகீனாம் புரஹா. இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்லோகம் ஒண்ணு பார்த்தோம், ஒரே ஒரு ஸ்லோகம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்குள்ளேயே அந்த விபாவம் இருக்கு, அனுபவம் இருக்கு, ரதி வந்துடுறது நமக்கு தெரியல. சந்தானிதகாதிஷு, அடுத்தது சந்தானிதகம்ங்கிறது என்ன, யுக்மகம், ரெண்டு ரெண்டு ஸ்லோகத்துல கிரியா முடியறது. தூ விகட நிபந்த ஔசித்யாது மத்தியம சமாச அதீர்க சமாசே ஏவ சங்கடனா. விகட நிபந்தம், இந்த இடத்துல வந்து அந்த சந்தானிதகாதிஷு, சந்தானிதகத்துல எல்லாம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா
தீர்க்க சமாசமா போட்டோம்னா நமக்கு வந்து பிரதீதி டிஃபிகல்ட் ஆயிடும். விளம்பாத்து ஜாயத்தை ரசப்பிரதீதி. அதனால நம்ம கேர்ஃபுல்லா மத்தியம சமாசமோ விகட்டம்ங்கறச்சே அசமாசம் இல்லைன்னா இது அதீர்க சமாசம் யூஸ் பண்ணணும். மத்தியம சமாசம் இல்லைன்னா அசமாசம் யூஸ் பண்ணணும். இல்ல சாரி ஒரே ஒரு நிமிஷம், தப்பு தப்பு. அதாவது இங்க வந்து மத்தியம சமாசம் இல்லைன்னா தீர்க்க சமாசம் யூஸ் பண்ணணும்ங்கிற சந்தானித்த கட்டல. அசமாசம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறார். அசமாசம் யூஸ் பண்ணா நமக்கு வந்து மெதுவாதான் நமக்கு கிரியாபதம் புரியுமா. கிடுகிடுன்னு நம்ம வந்து தீர்க்க சமாசம் யூஸ் பண்ணோம்னா கிரியாபதம் முதல்ல நமக்கு புரிஞ்சு போயிடும். பாருங்க, ரெண்டு ஸ்லோகத்துல நம்ம வந்து அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னா கிரியாவை மாத்திரம் தனியா போட்டுட்டோம்னா பாக்கி எல்லாம் வந்து அட்ஜெக்டிவ்ங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். அதை வந்து ஒரு பெரிய சமாசத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் கோத்துக்கணுங்கிறார். டீடைல்ஸ் அவர் நமக்கு சொல்றாரு, என்ன பண்றது, நமக்கு அதுக்கு ஏத்த மாதிரிதான் பாக்கணும். சந்தானித்த கேஷு சந்தானித்த காதிஷூத்து விகட நிபந்த ஔசித்யாத்து, விகட நிபந்த ஔசித்யாத்து. சந்தானித்தகத்துக்கு அவர் மத்தியம சமாசமும் தீர்க்க சமாசமும் சொல்றார். சோ ஔசித்யாத்து மத்தியம சமாசா தீர்க்க சமாசா. விகட்டம்ங்கிறது விளம்பங்கிற அர்த்தத்துல சொல்றார். விகட்டங்கிறச்சு விளம்பம், லேட். அந்த வாச்சியார்த்தத்தினுடைய ஒரு பிரதீதி நமக்கு லேட்டா ஏற்படுங்கிறதுனால ரெண்டு ஸ்லோகம் முடிவுல தானே ஏற்படும் நமக்கு. அப்போ தீர்க்க சமாசத்தோட உபயோகப்படுத்தணும், இல்லனா மத்தியம சமாசத்தோட உபயோகப்படுத்தணும். விகட நிபந்த ஔசித்யாத் ஏவ மத்தியம சமாசா தீர்க்க சமாசே ஏவ சங்கடனே பிரபந்தாஶ்ரயேஷு யதோக்த பிரபந்த ஔசித்யமேவ அனுசர்த்தவ்யம். பிரபந்தங்கள்ல எப்படின்னா அந்த பிரபந்தத்தினுடைய ஔசித்யம் எப்படி போகிறதோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம வந்து பத்தியங்களை அமைக்கணும். சில இடங்கள்ல அந்தந்த இடங்கள்ல வந்து தீர்க்க சமாசம் இருந்தா நன்னா இருக்கும்னு தோணித்துன்னா தீர்க்க சமாசம் போட்டுக்கணும். இல்லன்னா உங்களுக்கு வந்து வாட் எவர் இஸ் அப்ரோப்ரியேட் டு தட் அதை யூஸ் பண்ணிக்கணுங்கிற. அதுதான் இங்க வந்து மேகதூதத்துல எக்ஸ்பிளைன் எது எக்ஸாம்பிள் எடுக்கிறார், தன்வி ஷியாமா சிகரி தசனா பக்குவ பிம்பாதரோஷ்டிங்கிறது கொஞ்சம் ஒரு மத்தியம சமாசமா இருக்கு. சிரோணி பாராதலசகமனா இதெல்லாம் மத்தியம சமாசமா யூஸ் பண்ணிருக்காரு. ஈவன் தோ இது வந்து கருண விப்ரலம்பமா, இது கருண விப்ரலம்பம் இல்ல வெறும் விப்ரலம்ப சங்காரமா இருந்தா கூட இந்த இடத்துல வந்து மத்தியம சமாசம் யூஸ் பண்ணுவார். சில இடங்கள்ல தீர்க்க சமாசமே யூஸ் பண்ணுவார். அது அந்தந்த ஒரு விஷயத்தை வர்ணிக்கிறத பொறுத்து இருக்கு. அதனால என்ன நிறைய நமக்கு பெரிய பிளே கிரவுண்ட் இருக்கிறதுனால அந்தந்த இடத்துக்கு எது ஔசித்யமா இருக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கணும். பரியாய பந்தே, அடுத்தது பரியாய பந்தத்துல என்னன்னா அசமாசா மத்தியம சமாசா ஏவ சங்கடனே. சமாசங்கள் இல்லாமல் இருக்கணும் அல்லது மத்திய சமாசமா இருக்கணும். கதாச்சித்து அர்த்த ஔசித்ய ஆசிரயேண தீர்க்க சமாசாயாம் அபி சங்கடனாயாம் பருஷா கிராமியாச்ச விருத்திஹி பரிஹர்த்தவ்யா. இதுல வந்து தீர்க்க சமாசம் ஔசித்யம், அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்து அப்படியே ஒரு ரௌத்ரமா ஒருத்த வந்து கத்திய பிடிச்சு நிக்கிறாங்கிறச்சு அந்த இடத்துல தீர்க்க சமாசம் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு பிரசக்தி ஏற்படுறதுன்னா கூட நம்ம வந்து ஒரு கிராமியமான ஒரு அலிட்ரேஷன் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற, அனுப்பிராசத்தை உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற. பருஷம் காதுக்கு வந்து ரொம்ப கடுமையா இருக்கக்கூடியதோ அல்லது கிராமியம் ரொம்ப ஒரு இதுவா இருக்கக்கூடிய, கிராமியம்னா வந்து வல்கர் கூட இல்ல ஒரு அன்டிக்னிஃபைடா இருக்கக்கூடிய கொலோக்கியலா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பரியாய பந்தே பரியாய இருந்துடுத்துன்னா சப்போஸ் கொச்சையா கிராமியமா போயிடுத்துன்னா ரசம் நமக்கு வந்து நீரசமா போயிடும். அதனால நீரசமா போயிடும். பருஷா விருத்தியும் உபயோகக்கூடாது, படுத்தக்கூடாது. பருஷம்னா ரொம்ப ஒரு தீர்க்க சமாசத்தோட அப்படி இருக்கக்கூடாது. சோ மத்தியம சமாசமா இருக்கணும், அசமாசமா இருக்கணும் பரியாய பந்தத்துல. நெக்ஸ்ட் பரிகதா, பரிகதாயாம் தூ காமச்சாரா தத்ர இதிவிருத்த மாத்திர உபன்யாசேன ந அத்தியந்தம் ரசபந்த அபினிவேஷாத்து.
பரிகதாங்கரைச்சே பல கதைகளை நம்ம வந்து சேர்த்து சொல்றோம் ஹிதோபதேசத்துல. அங்க ஒண்ணும் பெரிய அவங்களுக்கு வந்து ரசத்தை வந்து பிரதானமா வச்சுட்டு சொல்லக்கூடியது கிடையாது. அதனால அங்க எப்படி வேணாலும் போயிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தீர்க்கமோ அசமாசமோ மத்திய சமாசமோ எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். கண்டகதா சகல கதையோகோ பிராகிருத பிரசித்தையோகோ, பிராகிருதத்துல பிரசித்தமா இருக்கிறதுனால குலகாதி நிபந்தன பூயஸ்துவாத்து, அதுல நிறைய குலக்கங்கள் இருக்குங்கிறதுனால தீர்க்க சமாசாயாம் அப்படி ந விரோதா, அதுல தீர்க்க சமாசம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா குலக்கம்ங்கிறதே நமக்கு, அதனாலதான் ரகுவம்சத்துல பார்த்தோம்னா சோகம் ஆஜன்ம சுத்தானாம் ஆபலோதய கர்மணாம் ஆனாக ரதவர்த்மனாம் ஆசமுத்ர க்ஷிதீஷானாம் அப்படின்னு பெரிய பெரிய சமாசங்களை போட்டு அவர் வந்து எழுதியிருப்பார். ஏன்னா ரகுணாம் அன்பயம் பக்ஷியேன்னு கடைசியில அந்த கிரியை இருக்கிறதுனால நமக்கு வந்து அன்பயத்துக்கு விளம்பம் ஏற்படுற காரணத்தினால தீர்க்க சமாசம் போட்டு கிடுகிடுன்னு சொல்லிவிடணும். அப்போதான் நமக்கு வந்து ஃபுல் சென்டென்ஸ் மனசுல கிரகிக்க முடியும். சோ கண்டகதா சகலகதால குலக்கம் நிறைய இருக்கிற காரணத்தினால தீர்க்க சமாசம் இருந்தாலும் தப்பு கிடையாது. விருத்தி ஔச்சித்யம் தூ யதாரசம் அனுசர்த்தவியம். விருத்திங்கிறது நம்ம ஆரபட்டி சாத்வதி பாரதி இதுல எந்த விருத்தி உங்களுக்கு வேணுமோ அதுக்கேத்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். விருத்திங்கிறது சங்கடனாவை காட்டிலும் வேற ஏதாவது எடுத்துக்கணும் இந்த இடத்துல. அவர் சொல்ற விருத்திங்கிறது பருஷ விருத்தி மதுர விருத்திங்கிறத சொல்றார். இப்போ தீர்க்க சமாசமா இருந்தா கூட லலித லவங்க லதா பரிசீலனங்கிறது வந்து பருஷம் இல்ல, ரொம்ப லலிதமா இருக்கு அந்த இடத்துல வார்த்தைகள். அதே தீர்க்க சமாசம் சண்ட சஞ்சத் புஜ பிரமித கதாபிகாத சூர்ணிதஸ்ய சுயோதனஸ்யான் இருக்க அந்த இடத்துல க த ப இதெல்லாம் யூஸ் பண்றது வந்து பருஷ விருத்தி. சங்கடனா ஒண்ணு தீர்க்க சமாசம் தான், ஆனா அத லலிதமா யூஸ் பண்றோமா பருஷமா யூஸ் பண்றோமாங்கிறதுலதான் விருத்தியினுடைய டிஃபரன்ஸ். அதுதான் விருத்திங்கிறது. சோ விருத்தி ஔச்சித்யம்ங்கிறது ரசம் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி பருஷ வர்ணங்கள் யூஸ் பண்ணலாம் இல்ல லலித வர்ணங்கள் யூஸ் பண்ணலாம். சர்க்கபந்தே இப்ப மகாகாவியத்துக்கு வர்றார். மகாகாவியத்துல ரச தாத்பரியேன யதாரசம் ஔச்சித்யம் அது நமக்கு தெரியும். அங்கங்க அந்த இன்சிடென்ட் வந்து எந்த ரசத்து தெரியணுமோ தெரிவிக்கணுமோ அந்த ரசத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து ஒரு சங்கடனாவை போட்டுக்கணும். சப்போஸ் ரசமே தெரிவிக்க வேண்டாம், வெறும் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு அப்படின்னா அதுல காமச்சாரா கவி என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டோம், பண்ணிக்கலாம். துவயோரபி மார்க்கயோகோ சர்க்கபந்த விதாயினாம் தர்சனாத்து. இந்த துவயோரபி மார்க்கயோகோங்கிறச்சு துவயோரபி மார்க்கயோகோங்கிறச்சு அந்த அந்த எய்தர் சர்க்கபந்தத்துல ரச தாத்பரியம் அதுவா ரச தாத்பரியம் எத்தனை நாஸ்தி அப்படின்னு துவயோகோ மார்க்கயோகோ. ரச தாத்பரிய தாத்பரியேன காளிதாசாதேகே ரகுவம்சாதி, ரகுவம்சத்துல ரச தாத்பரியத்தோட சொல்லக்கூடியது. அல்லது இன்னொரு மார்க்கம் என்னன்னா வெறும் இதி விருத்தம் இப்படிதான் ஏற்பட்டது அப்படின்னுட்டு ஒரு கதையை சொல்றோம் நம்ம, அவ்வளவுதான். வி ஆர் ஒன்லி இன்ஃபார்மிங் த ஸ்டோரி. அப்படி கதா மாத்திர தாத்பரியேன, சோ ரச தாத்பரியம்ங்கிறது மார்க்கம் ஒன், கதா மாத்திர தாத்பரியம் அப்படிங்கிறது மார்க்கம் டூ. கதா மாத்திர தாத்பரியத்துல காதம்பரி கதா சாரத்தை மாத்திரம் சொல்றதுல அவருக்கு இஷ்டம். காதம்பரியில இருக்கக்கூடிய ரசத்தை வந்து தெரிவிக்கணும்னு இல்ல, காதம்பரி வந்தா போனா இவ்வளவுதான் சொல்லணும் அவருக்கு, அதுக்கு மேல இல்ல. அந்த கிளி இருந்தது பிறந்தது அது அகப்பட்டது அதுக்கப்புறம் அது அதை வந்து ரெஸ்கியூ பண்ணா அது தன்னுடைய கதையை சொல்லிட்டு சந்திராபீடன் இருந்தான் அவனுக்கு அட்வைஸ் பண்ணார். இதுக்கு மேல வேற எதுவுமே இல்ல, அதுல ரசத்தை பத்தியே அது வந்து தெரிவிக்காது, வெறும் சாரத்தை மாத்திரம் சொல்றது. அப்போ கதா மாத்திர தாத்பரியேனோ அப்படி மார்க்கயோகோ சர்க்கபந்த விதாயினாம் தர்சனாத்து, ரெண்டு மார்க்கத்தையும் அடாப்ட் பண்ணி கவிகள் வந்து சொல்லியிருக்கா. காளிதாசன் வந்து ரகுவம்சத்தை டிஸ்கிரைப் பண்ணணும்னு ஆரம்பிச்சிருந்தா கூட அவருக்கு வந்து ஒவ்வொரு கவிய ஒவ்வொரு ராஜாவை சொல்றார், என்லிஸ்ட் தான் பண்றார். ரகு திலீபன் இருந்தா, அப்புறம் ரகு இருந்தா, அப்புறம் அஜன் இருந்தா, அதுக்கப்புறம் தசரதன், அதுக்கப்புறம் ராமன் சொல்லிட்டு போகிறார். ஆனாலும் அத சொல்றச்சேயே உள்ளுக்குள்ள அவருக்கு ரசத்து மேல ஒரு கான்சென்ட்ரேஷன் காளிதாசனுக்கு.
அவருக்கு வெறும் கதை சுருக்கத்தை சொல்லணும்னு இஷ்டம் இல்ல. அந்த வம்சத்துல இருக்கக்கூடிய ராஜாக்கள்னுடைய கதையை அப்படியே சுருக்கி சொல்லிடுறேன் அப்படின்னு கிடையாது அவருக்கு. எல்லாரையும் வந்து ஒரு ஒரு ஃபிளஷ் அண்ட் பிளட்டா பார்த்து, அதை வந்து ரசத்தோட இருக்கக்கூடிய ஒரு ராஜாவா பார்த்து அவர் வர்ணிக்கிறார் காளிதாசன். அதனால ரச தாத்பரியம் காளிதாசனுக்கு, வேற கதா மாத்திர தாத்பரியம் வேற யாருக்கும். காதம்பரி கதாசாரம்னு ஒருத்தர் எழுதியிருக்கார், அதுல சொல்ற. இந்த ரெண்டு மார்க்கத்திலயுமே ரச தாத்பரியம் சாதீயஹா, சாதீயஹானா இட் இஸ் பெட்டர்னு அர்த்தம், சிரேஷ்ட தரஹான்னு அர்த்தம். எது நமக்கு வேணும்னா இஷ்டம்னு அர்த்தம். எது வந்து சாதியா இந்த ரச தாத்பரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இருந்ததுன்னா அதுதான் பெட்டர். நம்மளால நன்னா அனுபவிக்க முடியும். அபிநயார்த்தே தூ, அபிநயார்த்தம்ங்கிறது நாடகம். நாடகத்தில் சர்வதா ரசபந்தே அபினிவேஷா காரியா, ரசத்துல எனக்கு ஈடுபாடே இல்லப்பா நான் நாடகம் எழுதுறேன் அப்படின்னு தான் சரிப்பட்டு வராது. நாடகம் எழுதுறதுனாலே, ஏன்னா அதை வந்து போர்ட்ரே பண்ணணும். ஆன் ஸ்டேஜ் யூ ஹாவ் டு போர்ட்ரே ட்ராமா. அப்படி இருக்கிறச்சே தேர் ஷுட் பி அ ஃபோக்கஸ் ஆன் ரசம். அந்த சென்டிமெண்ட்டுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா அது ஃபிளாப்பு அந்த ட்ராமா. அதனால அபிநயார்த்தே தூ சர்வதா ரசபந்தே அபினிவேஷா காரியா. அடுத்தது ஆக்கியாயிகா கதா, அந்த லாஸ்ட் வெரைட்டி. அந்த ரெண்டு வெரைட்டில இப்ப என்னாச்சு, ஆக்கியாயிகா கதையோஸ்து கத்திய நிபந்த பாகுல்யாது, கத்தியங்கள் ஏராளமாக இருக்கும் காரணத்தினால. கத்தியேச்ச சந்தோபத்த பின்ன பிரஸ்தானத்வாத்து, சந்தோபத்தம் சந்தஸ்னால கட்டப்பட்ட பத்தியங்களை காட்டிலும் பின்ன பிரஸ்தானம், வேறு மார்க்கம் இருக்கும் காரணத்தினால. கத்தியத்தினுடைய மார்க்கம் வேற, காவியத்தினுடைய மார்க்கம் வேற. காவியத்தினுடைய மார்க்கம் சந்தஸ்னால கட்டப்பட்டிருக்கு, வேற கத்தியத்தினுடைய மார்க்கம் இந்த சந்தஸ்னால கட்டப்பட்டதை காட்டிலும் வேற மார்க்கத்துல இருக்கு, பின்ன மார்க்கம், பின்ன பிரஸ்தானத்துவாது. இஹ நியமே ஹேதுஹு அகிருதபூர்வகா அபி மனாக்கு கிரியதே. இதுல கத்தியத்துல வந்து இதுக்கு முன்னாடி யாருமே ஒரு நியமம் சொல்லவில்லை, சொல்லாட்டா கூட நான் இப்போ கொஞ்சம் நியமத்தை காமிக்கிறேன்னு ஆரம்பிக்க போறார். ஆக்கியாயிகா கதா கத்தியத்துக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு நியமமும் சொல்லலன்னு இருந்தா கூட அந்த நியமங்களை நான் கொஞ்சம் ஐ வில் ட்ரை டு ஷோ அப்படிங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். அடுத்த காரிக்கே அதுதான் கத்தியத்தினுடைய ரூல்ஸ் எப்படி இருக்க போறது, ஔச்சித்யம் எப்படி இருக்க போறது, சங்கடனாயாக ஔச்சித்யம் கத்தியே கதம்ங்கிறத அடுத்தது சொல்ல போறேன். ஓகே.